அன்பர்களே, அளவில்லாத மாட்சி நிறைந்த கடவுளை நாம் சரியாக உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய மீட்பு உறுதி. அதற்கு உரிய பொருள் என்ன என்பதை இறையடியார் வீரமாமுனிவர் ஒரு இனிய செய்யுளிலே நமக்கு தருகின்றார். கடவுள் யார், நமக்கும் அவருக்குள்ள உறவு என்ன என்பதை அந்த செய்யுள் மிக தெளிவாக அழகாக உணர்த்துகிறதை பார்க்கிறோம். நீர்வாய் உலகிற்கு உயிரோயினி, நிமிர்வீட் உலகிற்கு உயிரோயினி, சீர்பாய் பாவிற்கு உரையோயினி, திறன்கொண்டு ஆள்வோர்க்கு அடலோயினி, ஏர்பாய் இரவிக்கு ஒளியோயினி, எம்மேல் இறங்கி பிறந்தனை நாம், சூர்பாய் துகளு அற்று உய்வதற்கு உன் துணைத்தாள் தோழும் பண்பு உரையாயோ என்று மகவரல் படலத்திலே புனித வளனார் ஜெபிப்பதாக அமைகிறது இந்த செய்யுள். இதனுடைய பொருள் என்ன என்றால், கடல் சூழ்ந்த மண்ணுலகிற்கு உயிராயிருப்பவனும் நீ, உயர்ந்த மோட்ச உலகத்திற்கு உயிராயிருப்பவனும் நீ, சீரால் தொடுக்கப்பட்ட செய்யுளுக்கு விளக்க உரை போல் இருப்பவனும் நீ, நீதி திறங்கொண்டும் ஆளும் அரசருக்கு வலிமையாயிருப்பவனும் நீ, அழகு பரந்த பகலவனுக்கு ஒளியாயிருப்பவனும் நீ. அத்தகைய நீ எம்மீது இரக்கங்கொண்டு மனிதனாக பிறந்துள்ளாய். துன்பம் எம்மை தாக்குவதற்கு காரணமான பாவங்களை நாங்கள் ஒழித்து வாழ்வதற்கு உன் திரு அடிகளை தொழுவதற்குரிய இயல்பை எடுத்துக்கூற மாட்டாயா என்று வினவுகிறார் சூசையப்பர். இதனுடைய கருத்து என்ன என்றால், விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர் நீ, முறையாக வகுக்கப்பட்ட விளக்கம் நீ, நீதியில் அரசர்கள் நிலைக்க வலிய துணை நீ, கதிரவனுக்கு ஒளி நீ, எம்மீது இறங்கி குழந்தையாய் பிறந்துள்ளாய். துன்பம் தரும் பாவத்தை ஒழிக்கும் திருவடி உன்னுடையது, அத்திருவடியை தொழ கற்பிப்பாயாக என்ற வேண்டுதலாக இந்த செய்யுள் அமைகிறது. நீர்வாய் உலகிற்குயிரோயினி, நிமிர்வீட் உலகிற்குயிரோயினி, சீர்பாய் பாவிற்குரையோயினி, திறன்கொண்டாழ்வார் கடலோயினி, ஏர்பாய் இரவிக் ஒளியோயினி, எம்மேல் இறங்கி பிறந்தனை நாம், சூர்பாய் துகளற்று உய்வதற்குன் துணைத்தாள் தொழும் பண்புரையாயோ என்று கேட்கிற ஒரு வினாவாக அமைகிறது. நம்முடைய துயரங்கள் எல்லாம் நீங்குவதற்கு, பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு இறைவனுடைய திருவடியை தொழ வேண்டும். அதுதான் முக்கியமானது. ஏனென்றால் அவன் அனைத்திற்கும் அனைத்துமாக இருக்கிறவன், ஆற்றல் மிகுந்தவன். இதையெல்லாம் எடுத்துச் சொல்லி நாம் இறைவனை நம்ப வேண்டும் என்று இறையடியார் வீரமாமுனிவர் நமக்கு கற்பிக்கிறார். நம்புவோம், உய்வோம், வாழ்க.